நம்மளோட ரெண்டாவது ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா திரும்பி தண்ணி ஒழுக ஆரம்பிச்சிச்சு. ஆல்ரெடி ஒழுகுதுன்னு சொல்லி தான் ஃப்ளெக்ஸ் டேப் வச்சு நம்ம சீல் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளெக்ஸ் டேப் வழியாகவே தண்ணி உள்ளே போய் வெளியே ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதை ஒயிட் சிமெண்ட் வச்சு க்ளோஸ் பண்ணி பார்க்கலாம், அப்போ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போன்னு ட்ரை பண்ணியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 5 பீட்டா ஃபிஷ் விட்டுருந்தேன். அதில் 3 காணாமல் போயிடுச்சு, இந்த 2 தான் இருந்தது. ஸோ அது எல்லாத்தையும் எடுத்து உரமாக போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 4 மாலி ஃபிஷ் விட்டுருந்தேன். அதை எடுத்து நம்மளோட இன்னொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்புக்குள்ளே போட்டாச்சு. போட்டு அந்த டேங்கை நல்லா க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு அந்த ஃப்ளெக்ஸ் டேப் வந்து எடுத்துட்டேன். உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி தேங்கி இருந்தது. ஸோ அது வழியாக தான் உள்ளே போயிருக்கு. அதுக்கப்புறம் ஒயிட் சிமெண்ட் வந்து நல்லா திக்காக ரெடி பண்ணி அதை நல்லா போட்டு பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணிட்டு ஒரு 3 ஹவர்ஸ்க்கு மேலே காய விட்டேன். அது பார்த்தீங்கன்னா நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. அதை நல்லா செக் பண்ணிவிட்டு அதில் திரும்பி தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றி ஒரு 1 வீக் கழித்து பார்த்தேன். அது தண்ணி பாருங்கள் ஃபுல்லாக பாசி பிடிச்சி போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி திரும்பி லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒயிட் சிமெண்ட்டும் வேலைக்கு ஆகலை. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்றது நீங்கள் ஃபுல்லாக பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ லிங்க் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள்.